ஹலோ எவ்ரிவன், Yamaha E30 போர்டு தான் இன்றைக்கி சர்வீஸ் பண்ண போகிறோம். இந்த கீபோர்டு வந்து டெட் கண்டிஷனுங்க, சுத்தமாக ஒர்க் ஆகலை. இதை நான் ஃபுல் அண்ட் ஃபுல்லு செக் பண்ணியாச்சு. இந்த மதர் போர்டில் என்ன இஷ்யூனா, இதில் பார்த்தீங்கன்னா ஃபியூஸ் போயிருக்கு. பார்த்தீங்களா, அங்கே போயிருக்கு. இது எதனால் இந்த ப்ராப்ளம் வந்திருக்குன்னா, எதனால் ஷார்ட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மைக்ரோ யூஎஸ்பி போட்டிருப்பாங்க, அதில் வோல்ட் அதிகமாக வந்திருக்கும், அதனால் ஷார்ட் ஆகிருக்கலாம். போர்டில் வேறு எங்கேயாவது ஷார்ட் இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த ஃபியூஸை நம்ம ஷார்ட் பண்ணலாம், இல்லைனா வேறு ஒரு ஃபியூஸை போடலாம். இது ஃபுல் அண்ட் ஃபுல் டிஸ்மேண்டில் பண்ணிவிட்டு ரீஸ்டோர் பண்ணிடலாம். அதை இந்த கீபோர்டு Yamaha பிராண்ட்னால சவுண்ட் குவாலிட்டி ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் உள்ள டோன்ஸும் நல்லா இருக்குங்க. போர்டை பார்க்கும்போதே தெரியுது, ஆல்ரெடி சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்மக்கிட்ட வந்திருக்கு. இது Yamaha பிராண்ட் ஸ்பீக்கர்னால குவாலிட்டி கொஞ்சம் நல்லா இருக்குங்க. இந்த கீஸ் கழட்டும் போது பார்த்தீங்கன்னா, டாப்லேயும் டவுன்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாக் வரும். அது உடஞ்சிருச்சுன்னா மாட்ட முடியாது. கீபோர்டோட பியூட்டியே பார்த்தீங்கன்னா கீஸ் தான், அதனால் கொஞ்சம் பார்த்து கழட்டுங்க. ஒரு கையில் கேமரா ஹோல்டு பண்ணிவிட்டு இன்னொரு கையில் இது பண்ணுறது கொஞ்சம் கிரிட்டிக்கலாக தான் இருக்குது, இல்லைன்னா குயிக்காக முடிஞ்சிடும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த கீபோர்டோட ப்ரைஸ் ஒரு 5000 மேலே தாங்க இருக்கும், Yamaha பிராண்ட்னால. போர்டில் அங்கே தான் நான் ஷார்ட் பண்ணியிருக்கேன். வேறு ஒரு ஃபியூஸை போட்டுருவேன், டெம்பரரியாக தான் செக்கிங்காக தான் இது பண்ணியிருக்கேன். ஷார்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா
பார்த்து ஷார்ட் பண்ணுங்கள். கீழே சின்ன சின்ன ரெசிஸ்டர்லாம் இருக்கும், அதெல்லாம் வந்து இதை டேமேஜ் ஆகிடும். இது டஸ்ட்டு ப்ரொடெக்ஷன் தான். இது பட்டன்ஸ்லாம் கொஞ்சம் சேஃபாக இருக்கும், டஸ்ட்டு உள்ளே போகாது. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கேட்டிருக்கீங்க எந்த பிராண்டு வாங்கலாம் அப்படின்ட்டு. கேஷியோவை விட யமஹாவோட குவாலிட்டி நல்லாயிருக்கும். பில்டு குவாலிட்டியும் சரி, சவுண்ட் குவாலிட்டியும் சரி, யமஹா பெஸ்ட். இந்த கீபோர்டில் வந்து பார்த்தீங்கன்னா யூஎஸ்பி மிடி கிடையாது, மைக்ரோ யூஎஸ்பி ஜஸ்ட் பவர் மட்டும்தான். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான். இங்கே பாருங்கள், அந்த லாக்ஸ்லாம் வருது பாருங்கள், டாப்பில் சைட்லலாம் வரும். நான் க்ளோஸாக எடுத்து காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், பார்த்தீங்களா லாக் ஆகுது பார்த்தீங்களா? அந்த லாக்ஸ்லாம் கொஞ்சம் பார்த்து கழட்டணும். பாருங்கள், லாக்ஸ்லாம் வருது பாருங்கள், டாப்லேயும் வருது, டவுன்லேயும் வருது பாருங்கள். அது கீழே லாக் பண்ணி மேலே மாட்டணும். எல்லா கீபோர்டுக்கும் இதே மாதிரி வராது, ஒரு கீபோர்டுக்கு மாறும். எந்த கீஸும் உடையாமல் பக்காவாக ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. ஏரோ மார்க் போட்ட இடத்துல மட்டும்தான் ஸ்க்ரூ டைட் பண்ணணும். அவ்வளோதாங்க.
இன்சைடு ஸ்க்ரூ வேலைலாம் முடிஞ்சிருச்சு. அடுத்தது அவுட் சைடு மட்டும் பண்ணிவிட்டு செக்கிங் போக வேண்டியதான். அது அங்கே தெரியுதா? அங்கே தான் நம்ம ஷார்ட் பண்ணியிருக்கோம். டெம்பரரியாக ஷார்ட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி முடிச்சுட்டு அதை நம்ம கண்டிப்பாக வேறு ஃபியூஸ் போட்டுவிடுவோம். ஆனால் கம்பல்சரி போர்டை ஃபுல்லாக செக் பண்ணணும். வேறு ஏதாவது ஷார்ட் இருக்கான்னு செக் பண்ணி தான் அது நீங்கள் ஃபியூஸை வந்து ஷார்ட் பண்ணணும். இல்லைனா மற்ற காம்போனன்ட்ஸ் எல்லாம் போயிடும். பேட்டரியோட பவர் அவுட்புட் கார்டு இது தான். போர்டில் டைரெக்டாக போட்டுட்டு அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. க்ளோஸ் பண்ணிவிட்டு ஸ்க்ரூஸை போட்டால் வேலை முடிஞ்சது. ஸ்ட்ரைட்டாக செக்கிங் தான். ரெடி ஒர்க் ஆகுதா எப்படின்ட்டு பார்ப்போம். ஓகே, லாக் பண்ணியாச்சு. கைஸ் ரெடியா? ஆன் பண்ணிடலாமா? ஓகேங்க, ஆன் ஆகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.